என் பேர் வெங்கடேஷ். நான் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா சீமா பேட்டரி சென்டர் அப்படின்னு நாங்கள் அம்மூர் ரயில்வே ஸ்டேஷனில் வச்சுருக்கோம், ஷாப் வச்சுருக்கோம். ஆல்மோஸ்ட் ஓப்பன் பண்ணி 1.5 இயர்ஸ்க்கு பிஃபோர் ஆகுது. நான் 1.5 இயர்ஸ்க்கு முன்னே இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் ஹைகான் 130 எல்பிடி ஸ்லோப்பிங் டைப் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் கஸ்டமர் ஹாப்பி. 1.5 இயர்ஸ்க்கு முன்னே நான் போட்டுறேன், இன்றைக்கி வரைக்கும் ஹாப்பி. ஸோ நிறைய ஃபியூச்சர்ஸ் ஆஃப் அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ இதை வந்து மற்ற பிராண்ட்லாம் நான் வந்து இது வரைக்கும் பண்ணியிருக்கிறேன். பட் ஆனால் இந்த அளவுக்கு ஒரு எஃபிஷியன்சியோ ப்ளஸ் இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியோ இது வரைக்கும் நான் பார்க்கல. ரெண்டாவது என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்ட்ரக்சர் வந்து மற்ற பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ், அதாவது இரும்பில் தான் கொடுப்பாங்க, ப்ளஸ் பவுடர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். ஒரு 2 வருஷம் நல்லாயிருக்கும், 3 வருஷம் 4 வருஷத்துக்கு அப்புறம் துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. ரெண்டாவது வந்து ஸ்லோப்பிங் இந்த அளவுக்கு ரொம்ப லோ ஸ்லோப்பிங் இருக்கிறதுனால சால்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கண்டாமினேஷன் ஆகிறது இல்லை. ஓகேங்களா? 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் சர்வீஸ் பண்ணால் போதும். எல்லா மாடலும் வந்து டிடிஎஸ் அதிகமாக இருக்கிற சோலார் வாட்டரில் 1 இயர்ஸ் ஒன்ஸ் கம்பல்சரி பண்ணணும். சால்ட் ஃபார்மேஷன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் பண்ணால் கூட அந்தளவுக்கு சால்ட் ஃபார்மேஷன் இல்லை. நம்மளுக்கு வந்து டேப்லேயே வந்துடுது. டேப்பை மட்டும் ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சால்ட்லாம் வந்துடுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. சூப்பர். ஐ கான் சப்போர்ட் த ஹைகான் சோலார் வாட்டர்.